ஹாய் டியர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு ஆஸ் தமிழ். நான் உங்கள் சாய்ரா ஆஷிக். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பரான ஒரு ரிலாக்ஸான ரிலீஃப் கிடைக்கும். உங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல், தொண்டைவலி இருந்துச்சுன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். ஒரே நாள்லேயே இதெல்லாம் காணாமல் போயிடும். கொரோனா இருக்குதுன்னு டவுட் இருந்துச்சுன்னா கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். கொரோனா பேஷண்ட்டாக இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். சளி, இருமல், காய்ச்சல், தொண்டைவலி ஏற்படுத்தக்கூடிய நோய் தொற்றை நுண்கிருமியை இதை அடியோடு அழிக்கக்கூடியதாக இருக்குது. இது என்னென்ன பொருட்கள்லாம் சேர்க்க போகிறோம் அப்படின்றத பாருங்கள். நம்ம சேர்க்கக்கூடிய எல்லா பொருட்களுமே இந்த மாதிரியான நுண்கிருமி நோய் தொற்றுலேருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தாங்க இது ஒரு அற்புதமான மூலிகை மருத்துவம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே சளி, இருமல், தொண்டைவலி இருந்துகிட்டே இருந்துச்சு. இதை ஒரே ஒரு நாள் தான் ட்ரை பண்ணோம். எல்லாருக்குமே க்யூர் ஆகிடுச்சு. அதனால தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய இந்த மூலிகை பொருட்களுடைய மருத்துவம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு மருத்துவ குணம் வாய்ந்தது. இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த மூலிகை எல்லாமே தலையில் ரொம்ப நாள் பாரமாக இருக்கிறது, நீர் கோத்து இருக்கிறது, நெஞ்சு சளி, நாட்பட்ட சளி, இது எல்லாத்தையுமே கரைச்சி வெளியில் கொண்டு வரக்கூடியது. அதே மாதிரி இந்த தொண்டை இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியது. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு 3 அல்லது 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சூடாகட்டும். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க பொருட்களை இதில் சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை சேர்த்துருக்கேன். வேப்பிலை எவ்வளோ சூப்பரான ஒரு கிருமி நாசினி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அடுத்து இது கூட 4 வெத்தலை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலைகள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நோய் தொற்றை அகற்றக்கூடியது. அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கிறேன். புதினா நம்ம சுவாசத்தை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கீழாநெல்லி சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட என்ன மூலிகை மட்டும் கிடைக்குதோ அதை மட்டும் சேர்த்துக்கோங்க, போதும். அடுத்து ஒரு 4-5 இலை போல் தூதுவளை இலை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 5-6 கற்பூரவள்ளி இலைகள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் இந்த குவான்டிட்டி தான் சேர்க்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிடைக்குதோ, கொஞ்சமாவோ நிறையாவோ, நீங்கள் எத்தனை பேருக்கு ஆவி பிடிக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட கடைசியாக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அருமையான கிருமி நாசினிங்க. பலவிதமான நோய் தொற்றுலேருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடியது. இது எல்லா பொருட்களுமே நமக்கு சளியை முறிக்கக்கூடியது. அவ்வளோதாங்க. குக்கர் அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா மூலிகை பொருட்களையும் உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். மூடி போட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்தில் நல்லா ஆவி வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பைப்பு, கொஞ்சம் நல்ல மொத்தமான பிளாஸ்டிக் பைப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம குக்கரோட விசில் போடாமல் அது மேலே இந்த மாதிரி பைப் வச்சுருக்கனால நல்ல ஆவி அழகாக இந்த மாதிரி மேலே வரும். இதுக்கு நேராக நம்ம முகத்தை வச்சு சுவாசித்தோம்னா அந்த மூலிகையினுடைய எல்லா தன்மையுமே நம்ம உள்ளுக்குள்ளே போய் நோய் தொற்றுலாம் அகற்றக்கூடியதாக இருக்குது. சுவாசம்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். நார்மலாக ஸ்டீம் பண்ணுறதே நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. சளி, இருமல், காய்ச்சல், தொண்டைவலி, அதே மாதிரி தலைபாரம், இதுக்கெல்லாமே ஸ்டீமிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நார்மலாக ஸ்டீம் பண்ணுறதை விட இந்த மாதிரி மூலிகைலாம் சேர்த்து ஹெர்பல் ஸ்டீம் பண்ணும்போது உங்களுக்கு உடனடியாகவே நல்ல பலன் தெரியும். இதை நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பண்ணலாம். ஸோ சளி, இருமல், காய்ச்சல், தொண்டைவலி, தலைபாரம் இருந்தாலோ அல்லது நீங்கள் இந்த நோய் தொற்றுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இருக்குது அப்படின்ற அறிகுறிகள் சந்தேகம் இருந்தாலோ இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு 2-3 நிமிஷம் ஸ்டீம் எடுங்க, போதும். ரொம்ப நேரமும் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.